வணக்கம். எங்களது நிறுவனம் 1890ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது. 100 ஆண்டுகளாக மேலும் இன்று 5வது தலைமுறையில் நடைபெற உள்ளது. என்றென்றும் எப்போது பட்டோட பிறந்த பாரம்பரியம். இன்று பல ஜவுளி நிறுவனங்கள் போட்டி வியாபாரம் நடைபெற உள்ளது. எங்களது நிறுவனம் யாருக்கும் போட்டி இல்லாமல் நாங்கள் அமைதியாக நடத்தி கொண்டிருக்கிறோம். வாடிக்கையாளர் நம்பிக்கையாக அன்று முதல் இன்று வரை முகூர்த்த சேலை வாங்கணும் என்றால் இங்குதான் வாங்குவார்கள். எல்லாருக்கும் வரப்போகிற தீபாவளிக்கு அட்வான்ஸாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பட்டு புடவைங்கிறது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வருது. இருந்தாலும் ஒரு கல்யாணம்னா கண்டிப்பாக பட்டு புடவை தான் வாங்கி ஆகணும். முன்னாடியெல்லாம் எப்படின்னா ஒரு பட்டு புடவைனா குவாலிட்டி பார்ப்பாங்க, தொட்டு பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை. என்கிட்ட இந்த ரேஞ்ச் இருக்குது, அந்த ரேஞ்சில் உங்கள்கிட்ட சாரீஸ் இருக்கா அப்படின்னு வந்துட்டாங்க. ஆனால் அதுலேயும் இப்போ இருக்கிற காம்படிஷனில் நாங்கள் ஓரளவுக்கு பீட் பண்ணிவிட்டு வரோம். அப்படின்னா நாங்கள் இப்போ புதுசாக பேர் வாங்கி சேர்த்தது ஒன்றுமே கிடையாது. பெரியவங்க வாங்கி வச்ச பேரை காப்பாற்றினாலே போதும்னு நாங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் அண்ணார் சொன்ன மாதிரி 5th ஜென்ரேஷன், அதை பெருமையாக சொல்கிறோம். அப்படின்னா அந்த அளவுக்கு நாங்கள் குவாலிட்டி மெயின்டைன் பண்ணுறோம். இது எப்படின்னா அங்கிட்டேருந்து வாங்குறது, இன்னொருத்தர் சேலம்லேருந்து வாங்குறது, இல்லை காஞ்சிபுரத்துலேருந்து வாங்குறது, அப்படிலாம் இல்லாமல் நாங்கள் ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு வரோம். அந்த ஒரு தைரியத்தில் இன்றைக்கும் இருக்கிற காம்படிஷனில் நாங்கள் பீட் பண்ணிட்டு வந்துட்டுருக்கோம். ஏன்னா மெயினாக பார்த்திங்கன்னா கடைக்குன்னு போனால் ஒரு லுக் வேணும், அப்புறம் ஒரு ஏசி வேணும், ஒரு கூல்ட்ரிங்க் வேணும். அது எதுவுமே நாங்கள் இல்லை மீன்ஸ் அது எப்படின்னா ஒரு தண்ணியே நீங்கள் கேட்டால் தான் நாங்கள் தருவோம். ஆனால் நாங்கள் கேட்காமலே எப்போதுமே கண்ணை மூடி தர ஒரே விஷயம் குவாலிட்டி மட்டும்தான். அது இன்றைக்கும் நாங்கள் அதில் காம்ப்ரமைஸே பண்ணுறதில்ல. ஒரு சாதாரண புடவையாகட்டும், இல்லை ஒரு கல்யாண புடவையாகட்டும், எல்லாத்துலேயுமே நாங்கள் அதில் வர மீட்டர்ஸ்லேருந்து, அந்த குவாலிட்டிலேருந்து, அந்த மெட்டீரியல்லேருந்து எல்லாமே எங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அதே தான் மக்களுக்கும் பிடிக்கும்னு நினச்சி நாங்கள் அது இன்ன வரைக்கும் பண்ணிகிட்டே வரோம். ஹெரிட்டேஜ் ஷாப்னு சொல்லுவாங்க, அதாவது பாரம்பரிய கடை. இது நாங்கள் இப்போ ஆரம்பித்தோம்னு சொல்ல முடியாத அளவுக்கு 1890 ஆரம்பித்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 135 வருஷம் ஆகுது. நாங்கள் 5வது தலைமுறை. இது பார்த்திங்கன்னா இப்போ தாத்தா கொள்ளு தாத்தா ஆரம்பித்து, அவர் பேர் மிஸ்டர் நாகேந்திரம், அவர் ஆரம்பித்து அடுத்து குப்புசாமின்னு அவர்கிட்ட கொடுத்து, அவர் அவரோட சன் அப்படின்னு அப்பா பெரியப்பா எம்என்கே பத்மநாபன், எம்என்கே முரளிதரன் அவங்கள்ட்ட கொடுத்து அடுத்தது நாங்கள் இப்போ எடுத்திருக்கோம். இதே மாதிரி அடுத்தடுத்து போக உங்களோட மாரல் சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஒவ்வொரு கஸ்டமரும் எங்களோட ஒவ்வொரு பில்லர்னு சொல்லலாம். அதை அப்படியே நாங்கள் குவாலிட்டியில் மெயின்டைன் பண்ணுறோம். அந்த மெயின்டைன் பண்ணுறத நீங்கள் கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி. எவ்வளோ கடை இருக்கும், எவ்வளோ லுக் உண்டு, எல்லாமே உண்டு. ஆனால் கட்ட போகிறது அந்த ஒரு 6.10 மீட்டர் உள்ள சாரீ தான். அது நாங்கள் ஒன்றா இன்ச் பை இன்ச் பார்த்து செய்கிற எங்கள்கிட்ட வாங்கி எங்களையும் வளர வச்சு அந்த சாரீக்கு நாங்கள் உயிர் தரோம். எங்களுக்கு கடைக்கு நீங்கள் உயிர் தர மாதிரி வாங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். வரப்போகிற தீபாவளிக்கு ஆஃபர்னு பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லை சார். எல்லாருமே தர 12% நாங்களும் தரோம். அது ஒரு காம்படிஷனாக கொடுத்தாலும் எங்களோட மார்ஜின்ஸை நாங்கள் குறைச்சிட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மேனுஃபேக்சர்ஸ், நாங்கள் வாங்கி விற்கிறதில்ல. அதனால் நீங்கள் தைரியமாக கம்பேர் பண்ணிகிட்டே வாங்கலாம். அந்த அளவுக்கு நாங்கள் நம்பிக்கையாக சொல்கிறோம். ஸோ நாங்கள் கொடுக்குற 12%, எல்லோரும் கொடுக்குற 12% நினைக்காம எங்களோட மார்ஜின் பார்த்திங்கன்னா லெஸ்ஸாக இருக்கும். அதனால் நீங்கள் வாங்குகிற பொருள் தரமாகவும் இருக்கும், விலை கம்மியாகவும் இருக்கும். எங்களோட ஸ்பெஷல் ப்ராடக்ட்ஸ்னு நீங்கள் எடுத்துக்கிட்டால் ஒரு கல்யாணத்துக்கு தேவையான அனைத்து வஸ்திரங்களும் நம்மகிட்ட கிடைக்கும். அதில் மெயினாக பார்த்திங்கன்னா கல்யாண பொண்ணுக்கு தேவையான அனைத்து புடவைகளும் இங்கே வாங்கிக்கலாம். 6 கஜம் 9 கஜம் நாங்கள் ஸ்பெஷலிஸ்ட்டு. அதுலேயும் மெயினாக பார்த்திங்கன்னா நாங்கள் கோவிலுக்குள்ளார இருக்கிறனால நம்ம பிள்ளையார் தான் நம்மளை வாழ வைக்கிறார். அதை பேஸ் பண்ணி நாங்கள் சுவாமிக்கு உண்டான அனைத்து வஸ்திரங்களும் நாங்கள் ஓனாகவே ப்ரொடக்ட் பண்ணுறோம். அதில் பார்த்திங்கன்னா மெயினாக 4 முழம், 8 முழம், 9 கஞ்சி, 10 காரு, 20 முழம்,
அது இல்லாமல் ஸ்ரீரங்கத்து வாழ் அவங்க தேவையான அனைத்து வஸ்திரங்கள், மெயினாக கருடருக்கு தேவையான 60 மூலம் வரைக்கும் நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம். எங்கள் கடையோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை சார். நம்ம திருச்சினாலே ரொம்ப ஃபேமஸானது எவ்வளோ விஷயம் இருக்கலாம். ஆனால் நம்ம மாணிக்க விநாயகர் தான் நம்மளுக்கு தெரிஞ்சு ஃபேமஸானது. அந்த மாணிக்க விநாயகர் சன்னதி வர வழியில் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா மலைவாசல் உள்ளே கடை எம்என் நாகேந்திரன் சன்ஸ்னு நம்ம கடை இருக்குது. வாருங்கள், வரவேற்கிறோம், வாழ்த்துங்கள், வளர்கிறோம். 2 விஷயந்தான், அவ்வளோதான். தேங்க்யூ.